Hello guys, welcome back to my channel and this is Robin. So guys, இன்னைக்கு வந்து வீடியோல என்ன கண்டென்ட் அப்படினு பாத்தீங்கன்னா வந்து செயின்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சர்டன் பீரியட்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி நாய்ஸ் வரும். அப்படியே கட்ட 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு நாய்ஸ் வரும். இல்லைனா வந்து செயின் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடுற மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு. ஸோ அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரீசன் இருக்குது. ஸோ அந்த 5 ரீசனில் வந்து நீங்கள் வந்து அந்த தப்புக்களை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா வந்து நம்ம செயினை வந்து கொஞ்சம் நல்லாவே மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ஏன் அந்த ஃபர்ஸ்ட் வந்து ஏன் அந்த சவுண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட், வீல் அலைன்மெண்ட் வந்து மாறி இருக்கும், பேக் வீல். ஸோ இப்போ ஒரு பஞ்சர் காடியில் விட்டுருப்பீங்க, அவங்க வந்து பஞ்சர் போட்டு மாட்டுறப்ப வந்து தப்பாக மாட்டியிருப்பாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுதான். ஸோ இந்த செயின் அட்ஜஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 34 கரெக்டாக செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த சைடு, அதாவது இந்த ரியர் எண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து 34 மேட்ச் ஆகிருக்கணும். ஸோ அப்படி மேட்ச் ஆகலை, இது பார்த்தீங்கன்னா 36 ஆயிடுது அப்படின்னா வந்து வீல் வந்து மிஸ் அலைன்மெண்ட் ஆகிருக்கும். அதாவது வீல் இந்த பக்கம் வந்திருக்கும். ஸோ இது கம்மியாக வச்சுருந்தாங்கன்னா வீல் அந்த பக்கம் போயிருக்கும். ஸோ அப்படி போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செயின் வந்து ஒரு பக்கம் டைட்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு பக்கமே வந்து அப்படியே பிடிச்சி ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி ஓட்டினீங்கனாலும் செயின் போயிடும். அண்ட் கைஸ், அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக செயின் பார்த்தீங்கன்னா வந்து க்ளீனாக இருக்கணும். ஸோ க்ளீனே பண்ண மாட்டீங்க, க்ளீன் பண்ணாமல் அப்படியே ஓட்டிருப்பீங்க. ஸோ அது வந்து என்ன ஆகும்னா, இந்த லிங்க்கு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணாமல் ஓட்டிருந்தாலும் இந்த லிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டக் ஆகிடும். ஸோ அப்படி ஸ்டக் ஆச்சு அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சவுண்ட் வரும், உங்களுக்கு வந்து ஒழுங்காக ஓடாது, ரஃப்பாக ஃபீல் ஆகும். ஸோ கைஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரை செயின் இல்லைனா பார்த்தீங்கன்னா வந்து ரஸ்டி செயின், ஃபுல்லாகவே ரஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி செயின்லாம் ஓட்டினீங்கன்னா சவுண்டு கண்டிப்பாக வரதான் செய்யும். அதில் வந்து கொஞ்சம் கூட லூப்ரிகேஷன் இருக்காது. ஸோ லூப்ரிகேஷனே இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த செயின் வந்து போயிடும். அண்ட் ரஸ்ட்டில் ஓட்டினீங்க அப்படின்னா மேக்ஸிமம் சீக்கிரமாக போயிடும். ஒரு 10,000 கூட வராது. நீங்கள் வந்து க்ளீனே பண்ணல, செயினை க்ளீனே பண்ணலன்னா மேக்ஸிமம் ஒரு 10,000 கூட வராது, 8,000 அந்த மாதிரியே போயிடும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஓட்ட பாருங்கள். ஸோ கைஸ், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பராக க்ளீனிங் பண்ண மாட்டீங்க. ஸோ க்ளீன் பண்ணுறது வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரோலை க்ளீன் பண்ணி போடுவீங்க. ஸோ இப்போ நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஓரிங் டைப்னு சொல்லுவாங்க. செயின் வந்து ஓரிங் டைப்பில் தான் இருக்கும். ஸோ ஓரிங்னா வேறு ஒன்றுமே இல்லை, இந்த கேப் இருக்கு இல்லையா, ஸோ இந்த கேப்பில் வந்து ஒரு ரப்பர் இருக்கும். ஸோ அந்த ரப்பரை வந்து ஒரு சிலர் பெட்ரோல் வச்சு க்ளீன் பண்ணிங்க. அப்படி க்ளீன் பண்ணுறப்ப வந்து பெட்ரோல் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். ஸோ அது வந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர்லாம் டீஃபார்ம் பண்ணி விட்டுரும். ஸோ அது டீஃபார்ம் ஆகிடுச்சு, ரப்பர் வந்து போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த சவுண்டு கண்டிப்பாக வரும். ஸோ அந்த மாதிரி வந்து அப்படி நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறவங்களா இருந்தால் கோ ஃபார் WD-40 ஆர் மோட்டல் C2 செயின் லூப் இருக்குது. இல்லை ப்ரோ அதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் கெரோசின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா இதோட பெட்ரோலோட கொஞ்சம் வந்து அக்ரெசிவ்னஸ் கம்மி தான். ஸோ நீங்கள் கெரோசினும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் செயின் வந்து நல்லா லூப்ரிகேட் பண்ணி ஓட்டுங்க எப்பவுமே, இல்லைனா வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ வந்து பெட்ரோல் யூஸ் பண்ணவே வேண்டாம், பெட்ரோல் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செயின் வந்து இந்த ஸ்லாக் இருக்கு இல்லையா, ஸோ இப்போ நான் கை வச்சா வந்து இதுவாகிடும், அழுக்காயிடும். அதனால் இப்போ வந்து செயின் ஸ்லாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, கரெக்டாக அட்ஜஸ்ட்டில் இருக்குது. ஸோ இப்படி செயின் ஸ்லாக்னா மேலே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஒரு 1 இன்ச் இல்லை 1.5 இன்ச் தான் பார்த்தீங்கன்னா ப்ளேவே வச்சுருப்பாங்க மேலேயும் கீழேயும். ஸோ அந்த ப்ளே வந்து செயின் வந்து ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஸ்பீடாக போகிறப்ப செயின் போயிட்டு இதில் தட்டும். ஸோ இந்த ஸ்விங்காமில் தட்டுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு வரும், மெட்டல் சவுண்டு வரும். ஸோ கைஸ், வந்து உங்களுக்கு வந்து செயின் லூஸ் ஆனாலே உங்களுக்கு அந்த ஃபீல் தெரிஞ்சிடும். ஸோ அந்த ஃபீல் வந்து தெரிகிறப்பே நீங்கள் வந்து செயினை வந்து டைட் பண்ணி ஓட்டினீங்கன்னா செயினோட லைஃப் ஸ்பேன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வந்து செயின் வந்து லூஸாக இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் ஓட்டுறப்பே டக்குன்னு இதில் அடிக்கும். ஸோ இதில் ஸ்விங்காமில் போய் படும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ரப்பர் வந்து போயிட்டுருக்கும். ஸோ இந்த ரப்பர் வந்து ஒரு சில இடத்துல வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டுறீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ இந்த ரப்பர் போயிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த நாய்ஸ் வந்து ஒரு மெட்டல் நாய்ஸ் ஒன்று கேட்கும் உங்களுக்கு. ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த ரப்பர் வந்து கொஞ்சமாச்சும் ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அது ஃப்ளெக்சிபிளாக இல்லாமல் ஒரு கல் மாதிரி ஆகிடும். ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு கல் மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னா அதில் வந்து செயின் வந்து ஸ்லைட் ஆகிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகும், ஏதோ வந்து மெட்டல் டு மெட்டல் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி சவுண்டு வரும். ஸோ அதுவும் ரீப்ளேஸ் பண்ணிட்டாலும் இது மேக்ஸிமம் இந்த ப்ராப்ளம் வராது. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செயின் ஸ்ப்ராக்கெட் டீத் இருக்கு இல்லையா, ஸோ இந்த டீத் இருக்கு இல்லையா, ஸோ இந்த டீத் வந்து டேமேஜ் ஆகிட்ருக்கும். நீங்கள் வந்து செயினை வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த டீத் வந்து பெண்ட் ஆகிருக்கும், ஆர் சம்கேஸ் வந்து உடஞ்சிட்ருக்கும். ஸோ இந்த பினியன், அதாவது ஃப்ரண்ட்டில் இருக்கு இல்லையா, ஸோ இதையும் நீங்கள் வந்து கழட்டி வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ அப்போ வந்து க்ளீன் பண்ணுறப்போ வந்து பாருங்கள் எல்லாம் வந்து இந்த ஒரு டீத்தும் நல்லா இருக்கா. அப்படி ஒரு டீத்து உடஞ்சி போயிருந்தாலும் தயவு செஞ்சு நீங்கள் வந்து செயின் ஸ்ப்ராக்கெட்டை மாற்றிடுங்க. ஸோ கைஸ், ஒரு டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கட்டுன்னு ஒரு சவுண்டு வருது அப்படின்னா நீங்கள் வந்து இதை பினியனை வந்து நல்லா கழட்டிட்டு நல்லா க்ளீன் பண்ணி இதெல்லாம் கவர்லாம் கேஸ்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த பினியன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஷாஃப்ட் வருது இல்லையா,
அந்த ஷாஃப்ட்டில் கியர் பாக்ஸில் அந்த ஷாஃப்ட் வருது இல்லையா, ஸோ அந்த ஷாஃப்ட்டில் வந்து கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிவிட்டு வந்து உள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா மேபி அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிறதுக்கு 90% வந்து சான்சஸ் இருக்குது. ஒரு சில பைக் வந்து சால்வ் ஆகாது. ஸோ அந்த மாதிரி கேஸஸில் சால்வ் ஆகலை, நீங்கள் அப்படி க்ரீஸ் அடிச்சுமே வந்து சால்வ் ஆகலை ப்ரோ, அந்த சவுண்டு டக்குன்னு வருது அப்படின்னா உங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட் மொத்தமாக அவுட் ஆகிடுச்சு. ஸோ அதை மாற்றுறது தான் நல்லது. அப்படியே வச்சு ஓட்டினீங்கன்னா ஓட்டலாம், மேபி ஒரு 2000 3000 கூட ஓட்டலாம். பட் அந்த சவுண்டு வந்து ஒரு அனாயிங் சவுண்டு வரும், ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும். பைக் பார்க்கறது நல்லா தான் இருக்கும், ஆனால் சவுண்டு வந்து கட்டன்னு இருக்கும், நல்லா இருக்காது இல்லையா அது கேட்குறதுக்கு. என்னடா பைக் கொஞ்சம் பெரிய பைக் மாதிரி இருக்குது, சவுண்டு இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். நீங்கள் வந்து செயினை வந்து நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா அந்த செயினோட லைஃப்பை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும். இல்லைனா பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சீக்கிரமாகவே மாற்றுற மாதிரி இருக்கும். 10,000 கோன்ஸு ஒரு 15,000 கோன்ஸு இப்படியே போயிடும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 500லேருந்து ஒரு 700 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செயினை க்ளீன் பண்ணி லூப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்மூத்தாக ஓடும் எல்லாமே. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த ஒரு 5 ரீசன்ஸ் தான் வந்து செயின் நாய்ஸை வந்து மேக் பண்ணுறது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து எது இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த 5ம் செக் பண்ணி பாருங்கள் உங்கள் செயின் கண்டிஷனை பார்த்துட்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சொல்யூஷன் வந்து பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணாலே மேக்ஸிமம் எல்லாமே க்ளீன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு வந்து கட் ஆகிடும். ஸோ செயின் ஸ்ப்ராக்கெட் போயிருச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி போட்டாலும் சரி, அந்த ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட்டில் வந்து க்ரீஸ் வச்சு பேக் பண்ணாலும் சரி, அந்த சவுண்டு சுத்தமாக அந்த நிற்காது, அந்த மாதிரி அந்த கட்டுன்ற சவுண்டு வரும். ஸோ அது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செயினில் இருக்க ஓரிங்லாம் வந்து அவுட் ஆகிடுச்சு, ஓரிங் வந்து டீஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து அந்த ஒரு சவுண்டு வந்து வந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, செயின் ஸ்ப்ராக்கெட் தான் மாற்றணும். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே கைஸ், உங்கள் வந்து செயினை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள், அப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து லைஃப் நல்லா வரும், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராமல் ஓடும். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து இது நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷனில் போ. ஸோ ஓகே கைஸ், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோடு வந்து மீட் பண்ணுறேன். டடா பாபாய், டேக் கேர்.